காலையில் எழும்பி அப்பார்ட்மெண்ட்டில் இருக்கக்கூடிய ஜன்னல் வழியாக வெளியே பார்த்தீங்க, ஏதோ லேசாக மழை தானே பெய்யுது அப்படின்னு சொல்லி கிரவுண்ட் ஃப்ளோரில் போய் காலை கீழே வச்சா, எங்கடா இங்கே இருந்த கிரவுண்ட் ஃப்ளோரை காணும், அந்த அளவுக்கு தண்ணி. ஸோ கீழே நிறுத்தி விட்டுருந்த எல்லா வண்டியுமே தண்ணியில் முங்கிருச்சுங்க. ஸோ அப்படியே கொஞ்சம் நடந்து கேட் வழியாக வெளியே வந்து பார்த்தா, என்னடா கோமாளி பட கிளைமேக்ஸ் மாதிரி சுற்றி ஃபுல்லாக மழை, பாதி காருமே தண்ணியில் முங்கிட்டு இருந்தது. வீட்டோட கூரை எல்லாமே தண்ணியில் அடிச்சுட்டு வருது. ஆமாம், மழை எல்லாம் முறிஞ்சு ரோட்டில் கிடக்கு. வீட்டுக்குள்ளே இருக்க திங்ஸ் எல்லாம் வெளியில் மிதந்துட்டு வருது. காற்றும் பலமாக உள்ளது. மணிக்கு பல கிலோமீட்டர் வேகத்தில் அடித்து கொண்டிருக்குது காற்று. ஸோ இந்த ஏரியாவில் அப்புறம் அப்பார்ட்மெண்ட்டில் இருந்த ஒவ்வொரு ஆட்களுமே வண்டியை கொஞ்சம் மேடான பகுதியில் விடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கொரட்டூர் போலீஸ் ஸ்டேஷன் ரோட்டில் அந்த கார்னரில் சுவாதி பேலஸ் முன்னாடியே எல்லா வண்டியை கொண்டு நிறுத்தி விட்டுருந்தாங்க. ஒவ்வொரு மணி நேரத்துக்கும் தண்ணியோட லெவல் கொஞ்சம் கொஞ்சம் மேலே ஏறிட்டே இருந்தது, ஆனால் கம்மியான மாதிரியே இல்லை. என்னென்னா இப்போ நம்மளும் இந்த போலீஸ் அவங்க கூட சேர்ந்து ரெஸ்கியூ போக போகிறோம். ஸோ இப்போதைக்கு வண்டி ரெடியாக இருக்குது. அவங்க கூட சேர்ந்து எங்கேயாச்சும் மக்கள் பாதுகாப்பான இடத்துல அவங்கள கூட்டிகிட்டு போக முடியுமான்னு பார்த்து கூட்டிகிட்டு போக போகிறோம். ஸோ வாங்க கைஸ், இந்த ரெஸ்கியூ எப்படி இருக்க போகுதுன்னு பார்க்கலாம். இந்த ரெஸ்கியூவை தொடக்கம் முதல் முடிவு வரைக்கும் உங்களுக்கு காட்டலான் இருந்தேன். ஆனால் அன்ஃபார்ச்சுனேட்லி என்னோடய ஃபோனில் ஃபுல் சார்ஜுமே ட்ரைன் ஆகிடுச்சுங்க. ஸோ அப்படியே சோகத்தோடு வீட்டுக்கு கிளம்பிட்டேன். ஸோ ஃபோனில் சுத்தமாக சார்ஜ் இல்லைங்க, ட்ரைன் ஆகிடுச்சு. ஸோ லாஸ்ட்டாக ஒரு பவர் பேங்கில் எப்படியோ தெரியாதனமாக கொஞ்ச நாள் முன்னாடியே சார்ஜ் பண்ணி வச்சுருந்தது, அதை வச்சு தான் அங்கே இப்போ ஃபோனை சார்ஜ் பண்ணேன். இப்போ ஃப்ரண்ட் கேட் வழியாக வெளியே போக முடியாதுங்க, தண்ணியோட அளவு ரொம்ப அதிகமாக இருக்குது, அங்கே ஆழமான பகுதியாக இருக்குது. ஸோ இப்போ இதுதான் நம்ம ஷார்ட்கட். கைஸ், என்னோடய வெயிட் இது தாங்குமான்னு தெரியல, பார்க்கலாம். அந்த பக்கம் போயிட்டு கைஸ், இன்னைக்கு பார்த்தீங்கன்னா மழையோட தாக்கத்தில் இருந்த டே 2. ஆல்மோஸ்ட் தண்ணியோ நேற்றுலேருந்து லெவல் ரைஸ் ஆகிருக்கு, கம்மியாகலை. ஆனால் மழை கொஞ்சம் நின்றுருச்சு. புயலும் கரையை கடந்துருச்சுன்னு சொல்கிறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக சன்ரைஸ் மேலே தெரியுது. இப்போ இன்னைக்கு கொஞ்சம் தண்ணி கீழே வத்த வாய்ப்பு இருக்குது. இந்த கொரட்டூர் ரோடு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே தண்ணியில் நிரம்பி இருக்குது. இங்கேருந்து சிக்னல் வரைக்கும் ஃபுல் தண்ணி தான். நீங்கள் ஒரு ஹையரிங் ஆஃபீஸராக இருந்ததுன்னா கண்டிப்பாக இந்த மாதிரி ஒரு பையனை வேலைக்கு நீங்கள் எடுக்கலாம். ஏன்னா இந்த மலையில் கூட ஆஃபீஸ் போயிட்டுருக்கான் பார்த்தீங்களா. தபால் காலுக்குள்ளே என்னென்ன கடிக்கிற மாதிரிலாம் இருக்குது. தண்ணிக்குள்ளே என்ன இருக்குன்னே தெரியல. ஏதோ ஒரு ஏரி பக்கத்துலேருந்து ஒரு முதல்ல எல்லாம் ரிலீஸ் ஆகிருக்கான். ஸோ அதுவும் ரொம்ப பார்த்து இருக்கணும். இங்கே முதல்ல வரைக்கும் வாய்ப்பு இருக்கு. பிவிஎஸ் இவங்க எல்லாம் இப்போ எங்கே போகிறாங்கன்னா, இங்கே பக்கத்தில் ஒரு மேடான பகுதியில் ஆவின் பாலம் இருக்குங்க. ஸோ அங்கேருந்து பால் பாக்கெட் வாங்கிட்டு அப்புறம் வீட்டுக்கு தேவையான மளிகை பொருட்கள், ஸோ தேவையான பொருட்கள் எல்லாமே ஃபில் பண்ணிவிட்டு இந்த போட்டில் திரும்பவும் இந்த அப்பார்ட்மெண்ட்டுக்கு அவங்க வர போகிறாங்க. பால் பாக்கெட் வேறு ரொம்ப மலிவு விலையில் கிடைக்குதான். 55 ரூபாயிலேருந்து 100 ரூபா வரைக்கும் ஒரு பால் பாக்கெட்டுக்கு வாங்குறாங்களாம். ஸோ இவ்வளோ கஷ்டப்பட்டு அதை தான் போய் வாங்கவே போகிறோம். நான் அப்பார்ட்மெண்ட்டை விட்டு வெளியே வந்ததுமே நிறைய நாய்கள் அங்கங்கே எந்த இடத்துக்கு போகணுன்னு தெரியாமல் ஃபுல் ஏரியாவும் தண்ணியாக நிரம்பிருச்சா. ஸோ அதுங்களுக்கு சரியாக சாப்பாடும் கிடைக்கல. ஸோ அந்த மாதிரி அது பயந்ததில் குளிரில் வேறு நடங்கிட்டே இருந்தது. நமக்கு ஒரு போர்டு கிடச்சிருக்குங்க, தண்ணியில் மிதந்து வந்தது. பார்த்தீங்கன்னா இதுதான் அந்த போர்டு. ஸோ என்னென்னா தண்ணி தேங்கி இருக்க இடத்துல நாய்கள் கொஞ்சம் அங்கே மாட்டியிருக்கு. ஸோ அதை நம்ம இப்போ இந்த போட்டில் ஏற்றி தண்ணி இல்லாத பகுதிக்கு மாற்ற போகிறோம். இரா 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 உங்க வீட்டு நாயா?
சூப்பர்ரா, குட் பாய். போ. அவ்வளோதான். சாச்சா நல்லா சாப்பிடுங்க. ஸோ அவனை காப்பாற்றி முடிஞ்சதும் இன்னொரு ஆள் பக்கத்தில் இருந்து சவுண்டு விட ஆரம்பிச்சிது. ஸோ அவனை காப்பாற்ற போனோம். ஸோ நான் தனியாக எப்படியும் இவங்களை காப்பாற்ற முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இருந்த நேரத்தில் தான் 2 ஃப்ரெண்ட்ஸ் எனக்கு வந்து கூட ஜாயின் பண்ணாங்க. ஸோ நாங்கள் அந்த போர்டு எடுத்துகிட்டு அவன் பக்கத்தில் போனதும் பயந்து பின்னாடி ஓடிடுச்சுங்க. யாரா இவனுங்க நம்மளை ஏதோ பண்ண போகிறாங்க அப்படின்னு நினச்சி பயந்தே இருந்தது. நாங்கள் மெதுவாக பேசி கொடுத்தோம், நாங்கள் எதுவும் பண்ண மாட்டோம், வாடா போர்டில் உட்கார்றா அப்படின்னு. அது கேட்குற மாதிரியே இல்லை. அப்புறம் நாங்களே பிடிச்சி அவனை உட்கார வச்சோம். அதில் ஒரு கட்டத்தில் அதுங்களுக்கு நம்பிக்கை வந்தது, எப்படியும் இந்த போர்டில் ஏறி போகலாம் அப்படின்னு. ஸோ முதல் காலை வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக போர்டில் ஏறி இருந்தது. நாங்களும் காலை மெதுவாக மூவ் பண்ணி, காலை எங்கே வைக்கிறோன்னே தெரியல. சில இடங்களில் பள்ளமாகவும், சில இடத்துல கல்லாகவும், சில ஷார்ப்பான பொருட்கள்லாம் உள்ளே இருந்தது. கொஞ்சம் தூரம் போனதுக்கப்புறம் அவனே ஃபுல் நம்பிக்கை வந்துச்சு. ஸ்ட்ராங்காக எழுப்பி நிற்க ஆரம்பித்தான், ராஜா பகுத் மாதிரி. லைன் கம்பி கொஞ்சம் பாதி அறுந்து கீழே கிடக்குது. இருந்தாலும் நமக்கு பயப்பட தேவையில்லை, ஏன்னா கரண்ட்டு ஃபுல் ஏரியாலையும் கட் பண்ணிட்டாங்க. ஸோ அவனை அங்கே ட்ராப் பண்ணதும் அவனுக்கு ஹாப்பி ஆகிட்டான். அவன் ஃப்ரெண்ட்ஸும் அவனை பார்க்க ஓடி வந்தாங்க. எங்களால் எவ்வளோ முடியுதோ அவ்வளோ நாய்க்குட்டிகளை காப்பாற்றணுங்க அங்கேருந்து. ஸோ கையிலேருந்து பிஸ்கட் பாக்கெட்டை அவங்களுக்கு கொடுத்துட்டு நேராக அப்பார்ட்மெண்ட்டுக்கு ரிட்டர்ன் வந்தவங்க. இதனால் நாங்கள் சொல்வது என்னவென்றால், இந்த மேகியை செய்து கொடுத்த பக்கத்து வீட்டு ஆண்டிக்கு கோடான கோடி நன்றிகள் அந்த வழக்கத்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். தேங்க்யூ ஆண்டி. இந்த நேரத்தில் மேகி என்ன நார்மலாக என்ன கிடைச்சாலும் மதுரம் போல தான் இருக்கும். கரெக்டான நேரத்தில் சூடான ஒரு மேகி கண்டிப்பாக தேவையான உண்டு. சென்னை, உன்னை புரிஞ்சிக்கவே முடியலையே. நேற்று என்னடானா சரியான புயல் மழை சோன்னு கொட்டினேன். இன்றைக்கி என்னன்னா சரியான வெயில் அடிச்சுட்டே இருக்க. சரி, வெயில் அடிச்சுக்கோ, அப்படியே அந்த தண்ணியை உறிஞ்சு எடுத்துக்கோ. பாருங்க சென்னை கரண்ட் சிச்சுவேஷன். இந்த மிக்சாங் புயல் 2023 எனக்கு ஒரு பெரிய ஒரு அனுபவத்தை கொடுத்ததுங்க. நாங்கள் இருந்த அப்பார்ட்மெண்ட்டில் மொத்தம் 200 ஃபேமிலி ஸ்டே பண்ணவங்க. அடிப்படை தேவையான ஃபுட், வாட்டர், கரண்ட் சப்ளை இது இல்லாமல் ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. ஸோ பால் கொடுக்குற அம்மாக்கள், முதியவர்கள், என்ன மாதிரியான பேச்சுலர்ஸ் பசங்க, ஃபேமிலிஸ், ஸோ எல்லாருமே பாதிக்கப்பட்டாங்க. நான் இருந்த அப்பார்ட்மெண்ட்லேயே ஒரு ஆளுக்கு ஹார்ட் அட்டாக் வந்துச்சுங்க. ஸோ அவருக்கே சரியான மருத்துவ வசதி எதுவும் கிடைக்கலங்க. ஸோ அது மட்டும் இல்லைங்க, ஒரு தாத்தா வேறு வயசான காலத்தில் இறந்துட்டார். ஸோ அவருக்குமே சரியான ஒரு மருத்துவ வசதி கிடைக்காம, டெட் பாடியை எடுத்துகிட்டு வெளியே கொண்டு போக முடியாமல் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்தாங்க. சரியான ஒரு டிரான்ஸ்போர்ட் ஃபெசிலிட்டிஸ் எதுவுமே கரெக்டாக கிடைக்கலங்க. சுற்றி ஃபுல்லாக தண்ணி இருந்தால் கூட குடிக்க கூட தண்ணி இல்லைங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு நிலமைங்க. ஸோ கைஸ், இந்த நாளில் நான் கற்றுக்கிட்ட விஷயம் என்னென்னா, நம்ம எதுக்குமே அசால்ட்டாக இருக்கக்கூடாது, எல்லாத்துக்குமே தயாராக இருக்கணும். சிங்கிள் ட்ராப் ஆஃப் வாட்டரோட வேல்யூ என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டேன். சோஷியல் நெட்வொர்க்கிங், அப்புறம் சர்வைவல் ஸ்கில்ஸ், இதெல்லாம் எவ்வளோ இம்பார்ட்டண்டான ஒன்று புரிஞ்சுக்கிட்டேன். நம்மக்கிட்ட பணம் இருந்தால் கூட இந்த மாதிரி சிச்சுவேஷனில் ஹியூமனிட்டி மட்டுமே உயர்ந்ததாக இருக்குங்க. ஸோ பி கைண்ட், இட்ஸ் ஃப்ரீ ஆஃப் காஸ்ட். இவ்வளோ நேரம் வீடியோ பார்த்துட்டிங்களே, அந்த சப்ஸ்கிரைப் பண்ண தட்டி விட்ருங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பை பிவிஸ்.